தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள். அன்பே விருது என்றார் அவை தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் பெரியோர் அன்புடன் வாழுங்கள். எவை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். பொய்யை சொன்னாலும் நீங்கள் நன்மை சொல்லுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தங்கங்களே, தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கல்வி செங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர்கள். அத்தா காந்தி மாமா நேரு தேடி செல்லும் சாலை தந்தவனே தலைவனிடம்